நுட்பம் கவிதை இணைய இதழ் வாசகர்களுக்கு வணக்கம். வருணன் கவிதைகள் வருணனின் குரலில். வாழ்க்கை போல் ஒரு விளையாட்டு, விதிகளற்ற விளையாட்டு வாழ்க்கையைப் போல இருக்கும். சமன்செய் நீளங்களை, ஆழங்களை, அகலங்களை, நீட்டல்களை, குறைத்தல்களை கணிக்கிற பயிற்சியே அன்றாடத்தின் அதிமுக்கிய பணி. சரி, எதனோடு அல்லது எவரோடு சமன் செய்தல்? ஷோ, சும்மா இரு, தொணக்காமல். அலுத்து கொள்ள என்ன இருக்கிறது? சலிப்பின் கசப்பேறிய பொழுதுகளை மூடி வைத்திட இழுத்து வந்து கொண்டே இருக்கிறது அந்தி. கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு. அச்சு எதுவெனும் ரகசியம் தெரியாத ரகசியமாம் பெரிய, ஆனால் அதற்குள் கச்சிதமாய் பொருந்திக் கொள்கிற சூக்குமம் அறிகிறவன்தான் ஜெயிக்கிற குதிரை. இதைத்தான் நான் முதலிலேயே சொன்னேன் தெளிவாக. விதிகளற்ற விளையாட்டு வாழ்க்கையைப் போல இருக்கும். பிரகாசி. நெடுங்காலத்திற்கு முன்பு ஒரு காலத்தில் இருந்ததாய் நினைவில் இருக்கும் நினைவுகளின் நினைவுகளில் பொத்திக் காத்திட்ட அமிழ்தென அப்படியே இருக்கிறது அந்த அன்பு. அதே தித்திப்பும் கசப்பும் நிறையவே உவப்பும் கலந்த சுவையோடு படிகமாகி பின் வைரமாகி ஒளி வீசிக் கொண்டிருந்த ஒரு நாளில் அடர்வன பச்சையின் தழுவலில் காணாமற் போயிருந்த புராதன கோவிலின் நடை கண்டுபிடித்து திறப்பது போல கிரிச்சொலிப்புடன் நேற்று திறந்து விட்டாய். இறந்துவிட்டதாகவே கருதியிருந்த சுண்டிப்போன அன்பின் நரம்புகளும் வற்றிப் போனதாய் எண்ணியிருந்த செங்குருதியும் பாய்ந்தோட இத்தனை நாள் ஒரு கழித்துதான் படுத்திருந்தது போலவென நம்பும்படி இருந்தது அதன் புத்துயிர்ப்பு. திறந்த கோவிலின் தூசு படிந்த பிரகாரங்களை கடந்து மைய மண்டபம் தாண்டி கருவறை வந்து அருள் பாலிக்கிறாய் பிரகாசியாய். தாயே, தலைவியே, குணவதியே, என்னே நின் கருணை. காலவெளி. கண்முன்னே விரிந்திருக்கிறது புல்வெளி, பச்சை கடலென. இலக்கற்று அதனூடாக மிதக்கின்றன உடற்படகுகள், நங்கூர விரல்களை இறுகப் பிணைத்தபடி. நெடும் பயணத்தின் ஏதோ ஒரு புள்ளியில் நீ வெளியாகிறாய், நான் காலமாகிறேன். பிரசவம். பகல் நிராகரித்த பறவைகள் கருக்களில் கிளைகளில் மலர தனித்து விடப்பட்ட சோளக்காட்டு பொம்மை. சதா வைக்கோல் பொதியுடலை சுமக்கும் இளைப்பாரிட கால்களும் இல்லாத களைப்பு. கூகைகள் அலரும் தனித்த இரவில் கண்களினின்று ஊற்றெடுக்கிறது பயச்சுமை. மண்சட்டி வெளிகள் உருட்டி தனிமைக்கு துணை தேடியும் கிடைக்கவில்லை எவரும். இருளின் ராகங்களையாவது துணை கழைக்க இரவின் தந்திகளை காற்றினில் வெறியுடன் மீட்டுகின்றன விரைத்து விரிந்த கட்டை கரங்கள். ஈசானி மூலையினின்று வழிகிற இசையின் அதீதமாய் கேட்கும் சின எருதின் கடைசி அலறலில் ஆகாய யோனியினின்று மெல்ல மெல்ல பிரசவிக்கிறது இருள் விடியலை.